ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா எஸ்எஸ் சேனல். இந்த சேனல் பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சேனலில் சமையல், என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே போட போகிறோம். நீங்கள் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த சேனலில் வைக்க போகிறது என்னென்னா சிக்கன் சால்னா. அந்த சிக்கன் சால்னா புரோட்டா, சப்பாத்தி, இட்லி எல்லாத்துக்குமே செம்மையாக சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போ அந்த சால்னாக்கு தேவையான பொருளை காமிக்கிறேன், பார்த்துக்கங்க. 50 கிராம் வெங்காயத்தை அடித்து வச்சுக்கணும். அப்புறம் இது 50 கிராம் வெங்காயம்னா எப்படி உங்களுக்கு அளவு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, 3 வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் 3 வெங்காயத்தை மிக்சியில் போட்டு அடித்து வைக்கணும். அடுத்து 3 தக்காளி, அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி அடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, 50 கிராம் இஞ்சும் 100 கிராம் பூண்டு போட்டு அடித்து வச்சுக்கணும். தாளிக்க தேவையான பொருள் சோம்பு, பட்டை கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அப்புறம் கிராம்பு ஒரு 8 கிராம்பு. இதுதான் தாளிக்க தேவையான பொருள். சரிங்களா? லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்ச பின்னாடி நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றணும். இந்த தேங்காயில் பார்த்தீங்கன்னா அரை முடி தேங்காய் ப்ளஸ்ஸு முந்திரி பருப்பு, ஒரு 5 முந்திரி பருப்பு போட்டிருக்கோம். இதை அடித்து நல்லா நைஸாக அடித்து வச்சுக்கணும். இப்போ சமைக்க போகணும், வாங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. இந்த காஞ்ச சட்டியில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஊற்றிக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறோம். எண்ணெய் காயிட்டோம். எண்ணெய் காஞ்சோன்னே அடுத்து நம்ம வந்து இன்க்ரீடியன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறோம். ஓகேங்களா? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம எடுத்து வச்சுருக்க சோம்பு, லவங்கம், பட்டை எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இதில் வந்து அந்த முக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் சூதானமாக இருந்துக்காங்க. சரிங்களா? இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்ச பின்னாடி இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். ஓகேங்களா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை 3 பச்சை மிளகாய் சேர்க்குறோம். 3 பச்சை மிளகாய் சேர்க்குறோம். நல்லா வதக்குறோம். சரிங்களா? இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா, அதை சேர்த்தணும். வெங்காயத்தை சேர்த்த பின்னாடி நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் வர மாதிரி வதக்கணும். வெங்காயம் ஒரு 4 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி இப்போ சேர்க்குறோம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி ஒரு 5 நிமிஷம் இந்த வெங்காயத்தோடு இன்னும் நல்லா வதக்கணும். தக்காளி இப்போ பார்த்திங்கன்னா இதில் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி வதங்கினோன்னா இதில் மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். சிக்கனுக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு கிண்ட போகிறோம். நல்லா கிண்டி விடணும். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா குருமாவுக்கு தேவையான உப்பு இந்த அளவு போட்டால் போதும். இதில் காவாசி உங்களுக்கு தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கனும் அதில் போடுறோம். சிக்கனும் போடும்போது அதில் உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் சிக்கன்லேயும் கொஞ்சம் சேரும். அதனால் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டோன்னே சிக்கனை மஞ்சத்தூள் போட்டு நம்ம கழுவி வச்சுருக்கோம். தண்ணி இல்லாமல் சிக்கனை சேர்க்கணும். சிக்கனை சேர்த்துட்டு ஒரு
10 நிமிஷம் நல்லா கிண்டி விடணும். அப்போ தான் இந்த சாந்து ஃபுல்லாக சிக்கனில் போய் நல்லா சேரும். உங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டி விட்டோம்னா சிக்கன்லேருந்து தண்ணி பிரியும். அந்த தண்ணி பிரியும் போது பார்த்திங்கன்னா அந்த சாந்து இருந்து எல்லாம் சிக்கனில் நல்லா சேரும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கனில் தனியாக தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த தண்ணி பிரிஞ்சு வரும்போது என்ன பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலா போடணும். அடுத்து 2 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போடணும். இதை போட்டு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ சிக்கன் மசாலா ப்ளஸ் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வதக்கின பின்னாடி ஒரு 3 நிமிஷம் வதக்கிட்டு இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். கொதித்த பின்னாடி நம்ம தேங்காய் சேர்த்தோம் அப்படியே இறக்கி விட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த கொதி வந்து 10 நிமிஷம் இந்த நல்லா கொதிக்கணும். 10-15 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி நம்ம தேங்காய் ஊற்றணும். சரிங்களா? இப்போ கொதி வந்திருக்கு. இது கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். கொதிச்ச முன்னாடி கொஞ்சம் தேங்காய் ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா 10 நிமிஷம் கொதிச்சிருச்சு. கொதிச்ச பின்னாடி இந்த தேங்காய் அரைச்ச தேங்காய் முந்திரி பருப்பு தேங்காய் போட்டு அரைச்சிக்கோங்கள இதை நம்ம குழம்புல சேர்க்கணும். இதை சேர்த்து ஒரு 3 நிமிஷம் இல்லை 4 நிமிஷம் கொதிக்க விடலாம். அவ்வளோதான். கொதிக்க விட்டு இறக்கணும்னா சிக்கன் குழம்பு சிக்கன் சால்னா ரெடி. இப்போ நல்லா சிக்கனும் கொதிச்சிருச்சு, குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி மேலே தூவணும். தூவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு இறக்கிடுறோம். சிக்கன் சால்னா ரெடி.